குட் மார்னிங் சார். நமஸ்தே டீச்சர். நமஸ்தே எல்லாம் நல்லா தான் போடுறான், ஆனால் சம்பளம் மட்டும்தான் போட மாட்டேன்றான். என்ன டீச்சர், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும் சார். என்ன சார் சம்பளமே போட மாட்டேன்றீங்க? என்னம்மா பண்ணுறது, இந்த பண கொரோனா வந்து பிள்ளைங்க யாருமே அட்மிஷனே போடல. சார் உங்களுக்கு என்ன சார், 4 பங்களா வச்சுருக்கீங்க, எங்களுக்கு அப்படியா சார்? வாடகை வீடு தான் சார், வாடகை கட்டுறதுக்கு கூட பணம் இல்லை சார். பாதியானா போட்டு விடுங்க சார் இந்த மாதம். என்ன டீச்சர் பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க? எனக்கும் நிறைய பிரச்சனை இருக்குது டீச்சர், அதெல்லாம் சமாளிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது டீச்சர். சார் சும்மா இருங்க சார். இந்த கொரோனா வந்து மக்களோட மொத்த நகையும் உங்ககிட்ட தான் இருக்கும். சைடு பிஸ்னஸ் நல்லா தானே போயிட்டுருக்கு, அப்புறம் என்ன சார், போட்டு விடுங்க சார். ஓ, இவங்க இதெல்லாம் நினச்சிக்கின்னு தான் இப்படி நம்மளை வாட்டி வதைக்கிறாங்களா? டீச்சர் உங்கள் ஜனங்கிட்ட நகை இருக்கலாம், எங்கிட்ட பணம் இல்லையே டீச்சர். அவசரப்பட்டு இந்த ஸ்கூல் ஒன்று ஆரம்பிச்சுட்டு கொரோனா வந்து பிள்ளைங்க அட்மிஷனும் போடலை, எதுவும் பண்ணலை. சார் இப்போ என்ன நடக்குது பிரச்சனைன்னா, நம்ம பிள்ளைங்க தான் ஸ்கூலுக்கே போகலையே, அப்புறம் ஏன் ஃபீஸ் கட்டணும்னுட்டு யாரும் கட்ட மாட்டேன்றாங்க சார். அதுதான் சார் பிரச்சனையே. அதுக்கு தான் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது. சீக்கிரம் சொல்லுங்க சார். நான் இப்போ சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் எல்லா பேரண்ட்ஸுக்கும் மெசேஜ் அனுப்புங்க. நெக்ஸ்ட் கிளாஸ் உங்கள் பசங்க ப்ரமோட் ஆகணும்னா போன வருஷத்துக்கு கிளாஸ் நீங்கள் அட்மிஷன் போடணும். என்ன சார் லூஸ் மாதிரி பேசுகிறீங்க? அவங்க தான் பசங்கள்லாம் ஸ்கூலுக்கே வரல, அப்புறம் எப்படி சார் போன வருஷம் வந்து ஃபீஸ் கட்டுவாங்க? ஏம்மா என்னம்மா இப்படி பேசுகிற? எந்த பேரண்ட்ஸுக்கு தான் நம்ம பசங்க ஃபெயில் ஆகிறது பிடிக்கும்? ஃபெயில் ஆகிற பசங்களுக்கு கூட இந்த வருஷம் பணம் தானே கட்டி விட்டுறலான்ட்டு கட்டி விட்டுருவாங்கம்மா. இதை பண்ணுங்க, சீக்கிரம் எல்லா பேரண்ட்ஸுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. சரி சார், இதை பண்ணிவிட்டு எங்களுக்கு இந்த மாதம் சம்பளம் போட்டு விட்டுருவீங்களா? இப்படியெல்லாம் பொசுக்குன்னு கேட்காதீங்க, மனசு கஷ்டமாகுதுல்ல. தரேன் பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து அட்மிஷன் போட்டு ஃபீஸ் கட்டின பின்னாடி உங்களுக்கு சம்பளம் போடுறேன், சரியா? போங்க சார். இந்த வருஷம் 2வது அலை 3வது அலைன்ட்டு இப்படியே தான் கொரோனா போயிட்டுருக்கு. அப்புறம் எப்படி சார் அவங்கெல்லாம் வந்து ஃபீஸ் கட்டுவாங்க? அப்படின்னா எங்களுக்கு இந்த மாதமும் சம்பளம் இல்லை. போங்க சார், நீங்கள் இப்படியே பண்ணியிருந்தீங்கன்னா நான் வேலையை விட்டுருவோம் சார். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது டீச்சர், உங்களை விட்டா எனக்கு யார் இருக்காங்க? கண்டிப்பா பணம் போடுறேன், என் தலையை அடகு வச்சாலும் உங்களுக்கு இந்த மாசம் சம்பளம் போட்டு விடுறேன். சார் நீங்களே ஒரு அடகு கடைக்காரரு, நீங்க போய் யாருக்கிட்ட உங்க தலையை அடகு வச்சு எங்களுக்கு சம்பளம் போட்டு விட போறீங்க? அது ஒன்றும் இல்லை டீச்சர். இப்போ 4 வார்த்தை சமாதானமாக நமக்கு பேசி அனுப்பிட்டோம்னா இந்த மாதம் முடிஞ்சிடும். அடுத்த மாதம் பிரச்சனையை அவங்க பார்த்துக்கலாம் அன்னிட்டு நினைக்கிறாங்க டீச்சர், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஐயோ, இவங்க 2 பேரும் என்னமோ பேசிக்கிறாங்களே, இவங்க 2 பேரும் வெளியே போனால் நம்மளை இப்போ கழுவி ஊற்றுவாங்களே. இப்பயே ஏதாச்சும் சமாதானமாக சொல்லி அனுப்பிடணும். சரி டீச்சர், நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன். 10ஆம் தேதி உங்களுக்கு சம்பளம் போட்டு விடலான்னு நினைக்கிறேன். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ சந்தோஷமா? 10ஆம் தேதி வந்ததுக்கப்புறம் சந்தோஷமா இல்லையான்னு சொல்கிறேன் சார். வரேன் சார். இந்த கொக்கை சமாளிக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்கு போலயே.